ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு ஸ்ரீ அம்மன் பெயிண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிராண்ட் நியூ காரான டாட்டா பஞ்ச் நம்மக்கிட்ட அடிப்பட்டு ஃப்ரண்ட் பம்பர் டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் ஒர்க்காக வந்திருக்கு. நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் புது வண்டி இது பெயிண்ட் பண்ணால் குவாலிட்டியாக இருக்குமா, ஷோரூம் கண்டிஷன் வருமா அப்படின்னு கேட்டுருங்க. ஆஃப் பம்பர் பண்ணால் கரெக்டாக இருக்குமானு நிறைய பேர் கேட்டுருங்க. ஸோ அதுக்கு உதாரணமான வீடியோ தான் இது ஒரு வாரமான புது கார் தான் இது. நம்ம இது ஆஃப் பம்பர் தான் பண்ணியிருக்கோம். இது நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியே தெரியாது. ஃபுல் பம்பர் ஒரே ஃபினிஷிங்காக இருக்கும். இருந்தாலும் நம்ம இது ஆஃப் பம்பர் தான் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் கார் டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் பண்ணலாம் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.